ஒரு மாற்றம் தெரியணுன்ட்டு தான். ஒரு மாற்றம் தெரியணும்ல. இவங்களே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இவங்களே ஆட்சி ஆளுனுங்கிறாங்க. அதனால வந்து அவங்க வந்தால் ஒரு மாற்றம் தெரியல நம்மளுக்கு. இப்போ எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு ஆட்டோவில் இல்லை, மீட்டரை திருத்தி தரேன்னாங்க, திருத்தி தரல. எப்போ 3 மாதத்துக்கு முன்னே சொன்னாங்க. அது ஒன்றும் இல்லை, ராபிட்டோ அதெல்லாம் இவங்களோட இது தான் எல்லாமே. தனித்து போட்டிலாம் இல்லை. அது ஒளி அவங்க கூட யாருன்னா வந்து கூட்டணி போவாங்க, போகாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சார் 100% வந்து வெற்றி பெறுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா யங்கர்ஸோட ஓட்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே விஜய்க்கு தான். தனித்தே போட்டி போடலாம் சார், அவருக்கு 100% எல்லாருக்கும் ஓட்டு போடுவாங்க. வாய்ப்பு அவருக்கு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் மக்கள் வந்து ஓட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு தான் போடுவார். அது மட்டும் சந்தேகம் கிடையாது. விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, மக்கள் இடத்துல செல்வாக்கு இருக்குது. ஆனால் நம்பிக்கை கண்டிப்பாக டெஃபினட்டாக அவர் வரலாம்.